நான் தான் உங்கள் நிறுவன். இன்றைக்கி என்ன இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இருந்தாலும் அப்படின்னு நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் அவங்க லைக் பண்ண மாட்டீங்க. ஏன் எனக்கு தெரில. நீங்கள் லைக் பண்ணால், சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னால் இன்னும் நிறையா வீடியோஸ்லாம் போட முடியும். அதாவது நிறைய வீடியோஸ் பண்ண முடியும், அப்லோட் பண்ண முடியும். நீங்கள் அது பண்ண மாட்டீங்க. அது ஏன்னு எனக்கு தெரில. ஸோ அதாங்க, நீங்கள் இந்த மாதிரி புது சேனல் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானும் நிறைய வீடியோஸ்லாம் வித்தியாசமாக போடுவேன். அதாங்க, இப்போது நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இனி பண்ணலனாலும் இனிமேல் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நான் வந்து இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் போட முடியும். அதனால தான். சரி கைஸ், அப்போது நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.